இதே மாதிரி பளிச்சுன்னு சொல்லிருங்களேன். என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா? நிஜமாதாங்க சொல்றேன். நான் உங்க மேல உயிரையே வச்சிருக்கேன். வாழ்ந்தா உங்க கூட தான் வாழணும்னு நான் முடிவே பண்ணிட்டேன். வீட்டுல உங்க அம்மா அப்பா தேடுவாங்க, வாங்க போலாம். நான் கேட்ட கேள்விக்கு நீங்க இன்னும் பதிலே சொல்லலையே. எதுக்குங்க நடக்காத காரியத்தை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? ஏன் நடக்காது? இதுனுங்க கேள்வி. படிச்சு பட்டம் வாங்கின நீங்க படிக்காத நானுங்க. உங்க படிப்புக்கும் அறிவுக்கும் தகுந்த மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளை பாக்குறதா புத்திசாலித்தனங்க. படிச்சவரோட வாழறத விட மனசுக்கு பிடிச்சவரோட வாழறதுல தாங்க சந்தோஷமே இருக்கு. உங்களை மாதிரி எனக்கு பேச தெரியாதுங்க. ஆனா நான் எந்த வகையிலும் உங்களுக்கு பொருத்தமில்லைங்கிறது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுதுங்க. என்ன மன்னிச்சிருங்க. ரோசாப்பூ